ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உமன்ஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா குழந்தைங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. குழந்தைங்களுக்கு அதிகமாக சளி இருமல் போன்ற பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அது எதனாலனா சீசன், வின்டர் சீசன், ரைனி சீசன், இந்த மாதிரி சீசன்ஸ்லேயே கிளைமேட் வெதர் கண்டிஷன்னாலையும் வரும். அப்படி இல்லைன்னா சம்மர் சீசனில் இந்த ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கிறனாலையும் குழந்தைங்களுக்கு தலையில் வேர்த்து நெத்திக்கிட்டேலாம் அந்த தலையிலலாம் வேர்த்து சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்குது. அதனால் சளி இருமலை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். சில நேரத்தில் தூங்கும்போது நைட்டில் மூச்சு விட முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் குழந்தைங்க பட்டுட்ருக்காங்க. அதுக்கான ரெமெடி தான் இது. ரெமெடி என்னென்னா 2 லிட்டர் ஆஃப் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு தான் சுடு தண்ணி எப்படி வைப்போமோ அந்த அளவுக்கு தான் வைக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு வச்சா போதும். அதாவது குட்டி குட்டி பபிள்ஸ் வரும்ல, அந்த டைமில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க ஃப்ளேமை. அப்புறம் 1 pinch ஆஃப் கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. அந்த கருஞ்சீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம போட்டால் போதும். 2 லிட்டர் வாட்டரில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த ஸ்மெல்லு, அந்த காட்டம் இருந்தால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க தண்ணியை. அதுக்காகத்தான் கருஞ்சீரகத்தில் காட்டுத்தன்மை அதிகமாக இருக்கும், ரொம்ப காரமாக இருக்கும். அதனால தான் 1 pinch போட சொல்கிறேன். அந்த 1 pinch போதும் 2 லிட்டர் வாட்டருக்கு. அதோட எசன்ஸ் ஊறிடுச்சுன்னா அது இறங்கிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் அவங்களோட வாட்டர் கேனில் நீங்கள் ஊற்றி கொடுத்துடலாம். இது தினமும் நம்ம நார்மலாக வாட்டர் குடிக்கிற மாதிரியே குடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம எப்பப்போ தண்ணி தாக எடுக்குதோ அந்த டைமில் நம்ம இந்த வெறும் தண்ணியை குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த கலஞ்சி வாட்டரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு இம்யூனிட்டி பவரும் அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. சளி, இருமல், காய்ச்சல் அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நோய்களையும் இது குணப்படுத்துது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா டயபெட்டிக்ஸு, கேன்சர், லங்ஸ், லிவர் இதெல்லாமே க்யூர் பண்ணுது. அது நார்மலாக கெட்ட கொழுப்பை நீக்கி நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அதனால் இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னோடய குழந்தைங்களுக்கு நான் இப்படி தான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இது வரைக்கும் சளி, இருமல் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வந்தது இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. ரெகுலராக அந்த ஜீரக தண்ணி, ஓம தண்ணி அப்படின்னு நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி 1 சொட்டு 2 சொட்டு அந்த மாதிரி கொடுக்காதீங்க. அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி நினச்சிட்டு நார்மலாக நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் நம்ம எப்படி எடுத்துகிட்ருக்கோமோ அந்த மாதிரி சுடுதண்ணியை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கோமோ அதில் 1 pinch போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக எந்த ஒரு ப்ராப்ளம், கோல்டு, காஃப் வர்றதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்கும். வரவே வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.